வெல்கம் டு அவர் மகாபெரிவா களஞ்சியம் சேனல். இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் சரீரங்கள் பல பல, ஆனால் ஆத்மா ஒன்றுதான் என்பது அத்வைதம். அதை மகாபெரிவாவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அப்பொழுது பனிக்காலம். பெரியவாளின் உதடுகளில் அதிக அளவு வெடிப்பு, அதனால் வேதனை. பேசுவதற்கு கூட அசௌகரியமாக இருந்தது. அடிக்கடி வெண்ணெயை உதடுகளில் தடவிக்கொண்டால் வெடிப்புகளில் வறட்சி நீங்கி நெய்ப்புத்தன்மை உண்டாகும். ஆனால் கடையில் விற்கும் வெண்ணெயை பெரியவா உபயோகப்படுத்த மாட்டார். ஒரு பாட்டி மிக அக்கறையாக 5 சேர் பசும்பால் வாங்கி காய்ச்சி உரை குத்தி தயிராக்கி கடைந்து வெண்ணெயை கொண்டு வந்து கொடுத்தார். ரொம்ப மடியாய் பண்ணியிருக்கேன், உதட்டில் தடவிக்கணும். பெரியவா உள்ளேயும் சாப்பிடலாம் என்று சொன்னார் பாட்டி. வெண்ணெய் என்ற பெயரை கேட்டாலே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் நினைவு வந்துவிடும் பெரியவாளுக்கு. அதனால் பாட்டி கொடுத்த வெண்ணெயை கண்டு மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். அப்போது ஒரு குழந்தை வெண்ணெயை கேட்டு கையை நீட்டியது. பாலகிருஷ்ணனே வந்து கேட்பதாக பெரியவாளுக்கு தோன்றியதோ என்னவோ. அத்தனை வெண்ணெயையும் குழந்தையிடம் கொடுத்து ஆனந்தப்பட்டார்கள். தொண்டர்களுக்குத்தான் முகம் சுருங்கியது. கேட்ட குழந்தைக்கு ஒரு எலுமிச்சங்காய் பரிமாணம் வெண்ணெய் கொடுத்தால் போதாதா? எல்லாவற்றையும் கொடுத்தாயிற்றே. அப்புறம் பெரியவா உதட்டில் தடவிக்கொள்ள ஏது வெண்ணெய் என்று தொண்டர்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். ஏண்டா முகம் தொங்கி போச்சு? குழந்தை வெண்ணெய் சாப்பிட்டாலே என் உதட்டு பொன் சரியாயிடும் என்று சொன்னார் பெரியவா. அன்று சாயங்காலமே பெரியவாளின் உதட்டில் புண்ணில்லை. காலையில் பார்த்த கிருஷ்ண குழந்தை வெண்ணெயை சாப்பிட்டு விட்டது போலும். சரீரங்கள் பல பல, ஆத்மா ஒன்றுதான் என்பது அத்வைதம். குழந்தை சரீரம் வெண்ணெய் சாப்பிட பெரியவாள் நோய் நீங்கிற்று என்பது இதன் பொருள். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். இதுபோல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், மகாபெரிவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.